வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு இந்த வீடியோவில் கர்ட் ஸ்கின்னி எழுதின ரெயின் ஆன் த ரூஃப் போயம் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம போயமுடைய லைன்ஸை வந்து படிச்சிடலாம். When the timid shadows hover over all the starry spheres and a melancholy darkness gently weeps in rainy tears, what a bliss to press the pillow of a cottage chamber bed and lie listening to the patter of the soft rain overhead. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து போயட் நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கிற அந்த நைட்டை பற்றி வந்து டிஸ்கிரைப் பண்ணுறாரு. அந்த நைட்டு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா நல்லா இருண்ட இருள் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே இருக்கிற அந்த நட்சத்திரத்தில் கூட வந்து ஈரமான நிழலை வந்து நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மேகங்கள்லாம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா ஈரமாக இருக்கிற நிழல் மாதிரியே வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சரௌண்டிங் முழுக்க எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்பவும் வந்து சோகமான ஒரு சரௌண்டிங்காக வந்து இருக்குங்கிறாரு. ஒவ்வொரு விஷயம் அங்கே நடக்கிறது எல்லாமே வந்து சோகத்தை குறிக்கிற மாதிரியே வந்து இருக்குன்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் மழையை வந்து போயிட்டு எப்படி டிஸ்கிரைப் பண்ணி சொல்கிறாருன்னா, மனுஷங்க கிட்ட வர அந்த கண்ணீரோட அந்த கண்ணீர் துளிகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப வந்து சாஃப்டாக ஜென்டிலாக இருக்கும். அதே மாதிரி தான் வந்து இங்கேயும் இருக்குது. ஒரு உணர்ச்சி வந்து ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஏற்பட்ட அந்த ஃபீலிங்கை பற்றி எப்படி சொல்லியிருக்காருன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற அந்த பில்லோவை நம்ம எப்படி வந்து ப்ரெஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் அவருடைய மேல் கூரை மேலே மழையோட நீர்த்துளிகள்லாம் வந்து விழுது. அந்த சவுண்டை வந்து கேட்கும் போது அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ளசண்ட்டாக வந்து ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. Every tinkle on the shingles has an echo in the heart, and 1,000 dreamy fancies into busy being start, and 1,000 recollection weave their act threads into woof as I listen to the pate of rain upon the roof. மேற்கூரையில் விழுகிற அந்த ஒவ்வொரு நீர்த்துளியோடைய அந்த சத்தம் அதோட எக்கோ கேட்கும் போதெல்லாம் அவருடைய அந்த ஹார்ட்டில் வந்து அந்த அளவுக்கு வந்து எதிரொலிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த சவுண்டெல்லாம் அவர் கேட்கும் போது அவரோட மனசில் வந்து ஆயிரக்கணக்கான அந்த கனவுகள்லாம் வந்து வருது அப்படின்னு சொல்கிறாரு. முன்னாடி இருந்த அந்த கனவுகள் எல்லாத்தையுமே ஒன்ஸ் அகெயின் வந்து அவரோட மைண்டுக்கு வந்து வருது. யாரோட மைண்டுக்கு வருதுன்னா போயிட்டோடைய அந்த மைண்டுக்கு வந்து வருது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா மலைத்துளியோட அந்த ஓசை எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து அவர் கவனித்து பார்க்குறாரு. இப்போ போயட்டோடைய அந்த மனசு எப்படி இருக்குது அப்படின்னா காற்றுல அந்த இலைகள் வந்து எப்படி வந்து இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து இப்போ வந்து போயட்டோடைய அந்த மனசும் வந்து இருக்குது. Now in memory comes my mother as she used in years agone to regard the darling dreamers era she left them till the dawn. Oh, I feel your fond look on me as I listen to his refrain which is played upon the shrinkles by the patter of the rain. ஃபைனலாக போயிட்டுடைய அந்த மனசில் அவங்களுடைய அம்மாவை பற்றின ஞாபகங்கள் வந்து வந்துருச்சு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போயட் சின்ன குழந்தையா இருக்கும் போது அவங்களுடைய அந்த ஞாபகங்கள், அம்மா கூட இருந்த அந்த ஞாபகங்கள், அவங்க கூட பிறந்தவங்க கூட இருந்த எல்லா ஞாபகங்களும் வந்து திரும்பி வந்திருக்கு. ஒவ்வொரு நைட்டும் அவங்க வந்து தூங்கும் போது தன் கூட பிறந்தவங்களுடைய போயட் வந்து தூங்கும் போது எல்லாமே அவங்களுக்கு ஒரு ஆயிரக்கணக்கான கனவுகள் எல்லாமே வந்து வருமாமா. ஒவ்வொரு நைட்டும் அவங்களுடைய அம்மா அவங்கள போயிட்ட மட்டும் பர்டிகுலராக எந்திரிச்சு பார்க்கும்போது இப்போ கூட அந்த ஞாபகங்கள் வந்து என்னுடைய கண்ணு முன்னாடி வந்து வருது. பர்டிகுலராக என்னுடைய அம்மா என்னை மட்டுமே வந்து வாட்ச் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து போயட் சொல்கிறாரு. ஸோ அவருடைய கூரையில் ஒவ்வொரு மலைத்துளியும் விழும்போது ஒரு ரிதம் மாதிரி வந்து இருக்குது, ஒரு சவுண்டை வந்து ஏற்படுத்துது. ஸோ இதெல்லாமே வந்து இந்த ஒவ்வொரு தடவையும் அந்த சவுண்டு நான் கேட்கும் போதெல்லாம் என் மனசுக்குள்ளே இந்த ஆயிரக்கணக்கான அந்த ஞாபகங்கள் வந்து வந்துக்கிட்டு போகுது. இதோட போயமுடைய எக்ஸ்பிளனேஷன் முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் லிசனிங்.